भक्ति वेदांत स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे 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 राम हरे राम राम हरे हरे 12 point மதர் ஜெய் ஜெய ஸ்ரீ சைதன்யா அது சொல்லவே இல்லை மதர். மாதாஜி தயவு செஞ்சு 12 point மாதாஜி 12 point 12 point 196 மதர்ஜி 196. 12.196 மாதாஜி. Thank you. Jai Jai Shri Chaitanya Jaya Nityananda. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. Jai Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. ஜெய ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. Jai Jai Shri Chaitanya Jaya Nityananda. ஜெய ஜெய ஸ்ரீ ஜெய ஜெய சைதன்ய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. Jai Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. Thanks, Mataji. Okay, start. இது மாயாபுரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்டா? ஆமா இல்ல பிரபு, பிருந்தாவன். இதுல ஸ்ரீமத் பாகவதமோட புக். ஹரே கிருஷ்ண. ஏ மாதா துய் ஜானே காரே பாலா பலி व्याजा श्रुति करे दुने ये न गाला गाती गाली ஏ மாதா துய். படிங்க பிரபுஜி. ராஜா ஸ்ருதி கரே துயே ஜேனே காலா காலி. இவ்விதமாக அவர்கள் ஒருவரை ஒருவர் இகழ்ந்து தீய சொற்களை பரிமாறு கொண்டது போல தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புகழ்ந்து படி பேசிக் கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ணன். யார பேசுறாங்க? யார பத்தி பேசிட்டு இருக்காங்க? நித்யானந்தரும் அத்வைதாச்சாரியார் மாதாஜி. வெரி நைஸ். கிண்டல் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க இகழ்வது போல் புகழ்வதுன்ற கேட்டகரி. தபே பிரபு சர்வ வைஷ்ணவ வீர நாம லானா மகாபிரசாதேன மகா அமிர்த சியா. தபே பிரபு சர்வ வைஷ்ணவேர நாம லஜா மகா பிரசாத தேன மகா அமிர்த சிஞ்சியா. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லா வைஷ்ணவர்களையும் அழைத்து அமிர்த துளிகளை தெளிப்பது போல மகா பிரசாதத்தினை விநியோகம் செய்தார். அச்சமயத்தில் அத்வைத ஆச்சாரியருக்கும் நித்யானந்த பிரபுவிற்கும் இடையிலான கேலி சண்டை மேன்மேலும் சுவையுடையதாக மாறியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் பிரசாதம் சாப்பிட்டுட்டு இன்னும் ஃபுல் எனர்ஜில சண்டை போடுறாங்க. பூஜனா கரே உத்தே சாபே ஹரி துவானி ஹரி ஹரி துவானி உத்தில சாபா ஸ்வர்க மர்த்ர பாரி. भोजन करी उठे सबे हरिध्वनि हरि हरिध्वनि उटिल சபா ஸ்வர்க மத்திய பரி. உணவருந்திய பின்னர் எல்லா வைஷ்ணவர்களும் எழுந்து நின்று ஹரிநாமத்தை உச்சரித்தனர். அதன் பலமான சப்தம் மேலுலகங்களையும் கீழுலகங்களையும் நிரப்பியது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன் சொல்றாங்கன்னா அது ஆக ஆக வந்து மேலுருவம் எல்லாம் பண்றாங்க. இதோட டீடைல் சண்டை இவங்களது, இந்த டீடைல் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் சைத்தன்யா பாகவத்துல இன்னும் இருக்கு. அங்க இருக்கிறதால இவர் இன்னும் குறைச்சலா தான் கொடுக்குறாரு. தபி மகாபிரபு சபா நிஜ பக்த கானா சபாகாரி ஸ்ரீ ஹஸ்தே திலா மால்ய சந்தானே. தபே மகாபிரபு சப நிஜ பக்த கனே சபகரே சபகாரே ஸ்ரீ ஹஸ்தே திலாமால்ய சந்தனே. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது அந்தரங்க பக்தர்கள் அனைவருக்கும் மலர் மாலையையும் சந்தனமும் தமது திருக்கரத்தினால் வழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கப்புறம் என்னன்னு தபே பரிவேஷகா ஸ்வரூபாதி சாத ஜனா
क्रियेत बितर कैला प्रसाद भोजना ताबे परिषेदक स्वरूपादि साधजना கிரிகேரா பிரித்தாரே கைல பிரசாத போஜனா. அதன் பின்னர் சொரூப தாமோதரின் தலைமையில் பிரசாதம் பரிமாறுவதில் ஈடுபட்டிருந்த 7 பேரும் அறையினுள் உணவருந்தினர். ஹரே கிருஷ்ணன். இவர் வந்து பர்சனலா அவர் மாலையும் சந்தனமும் கொடுக்குறாரு. ஸ்வரூபர் கீழே இருக்கிற அந்த 7 பேர், பேசிக்கலி அந்த 7 பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா பிரசாதம் கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிடுறாங்க அப்படின்னு. பிரபுரா விசேஷா கோவிந்த ராகிலா தாரியா செய் அன ஹரிதாசா கிச்சுடி லாலானா. பிரபுர ஆவேஷ கோவிந்த ராகில தரியா செய் அன்ன ஹரிதாசே கிச்சுதில ராஜா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உச்சிஷ்டத்தை கோவிந்தர் கவனமாக எடுத்து வைத்தார். அதன் பின்னர் அதன் ஒரு பகுதியினை ஹரிதாச தாகூருக்கு வழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு போர்ஷன் கொடுக்குறாரு, அதை எடுத்து வச்சார் பத்திரமா. அதை வந்து அப்புறமா பத்திரமா அவர் வந்து ஹரிதாஸ் தாக்கூர் கொடுக்குறாரு அப்படின்னு. ஸோ அவர் எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்காரு அப்படின்றத பார்க்கணும். அப்போனா ஒரு டிவோட்டியை கூட அவங்க மறக்கிறது இல்லை. நம்ம எல்லாம் வேலையில இருந்தா நம்ம எல்லாருமே மறந்துடுவோம். அதான் பக்த கண கோவிந்த பாஷா கிச்சு மாகி நீலா செய் பிரசாதானா கோவிந்தா பாமி பாயிலா. பக்தகன கோவிந்த பாசா கிசுமாகி நீலா சேயி பிரசாதன்ன கோவிந்த ஹாபனி பாயிலா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் உத்திஷ்டம் அதன் பிறகு அதனை யாசித்த பக்தர்களுக்கு மத்தியில் விநியோகிக்கப்பட்டது. இறுதியாக எஞ்சியிருந்த உத்திஷ்டத்தை கோவிந்தர் ஏற்றார். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்கலி எல்லாரும் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அப்புறம் வந்து எல்லா டிவோட்டிஸ்க்கு கொடுத்தாங்க. அண்ட் ஃபைனலி கோவிந்தா வந்து மிச்ச மீதி அவர் சாப்பிடுறாரு அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருமே கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னு. கோலோக பவானி தேவிதாசி யாரு? மாதாஜி கீதா மாதாஜி. மாதாஜி கீதா மாதாஜி, நைஸ் நேம். ஓகே. स्वतंत्र ईश्वर प्रभु करे नाना खेला त्योया पा काला नामा कैला एक लीला. हरे कृष्णा. स्वतंत्र ईश्वर प्रभु करे नाना खेला तोया पका பாகலா நாம கைல ஏயி ஏக லீலா. முற்றிலும் சுதந்திரமான முழுமுதற் கடவுள் பலதரப்பட்ட லீலைகளை நிகழ்த்துகிறார். குண்டிச்சா கோயிலை தூய்மை செய்து கழுவிய லீலையும் அவற்றில் ஒன்றாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிறைய தான் இந்த குண்டிச்சா கோயில் கிளீனிங். ஏன்னா இந்த ஃபுல் சாப்டரே அதுதான். நம்ம எங்கேயோ போயிட்டோம். ஆராதினா ஜனதானா ஆராதினே ஜகனா தேரா நேத்ரோசவ நாமா மகாசவா ஹைல பக்தேரா பிராண சமானா. ஆராதீன ஜகநாதேரா நேத்ரே ஸ்வ நம மகசவ கைல பக்தேரா பிராண சமானா. மறுநாள் நேத்திர உற்சவம் எனும் திருவிழா நிகழ்த்தப்பட்டது. இந்த மாபெரும் விழா பக்தர்களுக்கு உயிர் மூச்சாக இருந்தது. பொருளுரை. ரத யாத்திரை விழாவிற்கு 2 வாரங்களுக்கு முன்பாக பகவான் ஜெகநாதரின் ஸ்தான யாத்திரை நடைபெறுகிறது. அதன் பின்னர் நீராடப்பட்டு தூய்மை செய்யப்பட்ட ஜெகநாதரின் திருமேனியில் மீண்டும் வண்ணம் பூசப்படுகின்றது. இஃது அங்கராக என்று அறியப்படுகிறது. நேத்திர உற்சவ விழாவானது நவ யௌவன நாளன்று அதிகாலையில் வெகு விமர்சனையாக நிகழ்த்தப்படுகிறது. பக்தர்கள் இதனை தங்களது உயிர் மூச்சாக கருதுகின்றனர். ஹரே கிருஷ்ணன். அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே உயிர் மூச்சு. குளிச்ச அப்புறம் வந்து அதாவது 2 வாரத்துக்கு முன்னாடி ரத யாத்ரா முன்னாடி ஸ்தான யாத்ரா அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம கூட பார்த்துருக்கோம், ரைட்? அவருக்கு நம்மளே பர்சனலா குளிப்பாட்டலான்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. பக்ஷதினா தேவி லோகா பிரபுர ஆதர்ஷானி தர்ஷன கரியா லோகா சுக பைலமானே. பக்ஷதீன துக்கி லோக பிரபுர ஆதர்ஷனே தர்ஷன கரியா லோக சுக பாயில மணி. பகவான் ஜெகநாதரை தரிசிக்க இயலாமல் பக்தர்கள் அனைவரும் 2 வாரமாக வருத்தத்தில் இருந்தனர். பகவானை அந்த விழாவில் தரிசித்து பக்தர்கள் பெரும் மகிழ்ச்சியுற்றனர். ஹரே கிருஷ்ணாஜி.
ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது ஸ்லோகா படிச்சீங்க? 205 205 மாதாஜி. மாதாஜி. அவங்க வந்து 2 வாரம் கும்பிட முடியலையேன்னு ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஓகே பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. महाप्रभु सुखिलाना सभा भक्त गाना जगन्नाथ दर्शने करीला गमना. மகாபிரபு சுகேலாஞ்சா சப பக்த கனா ஜெகநாத தரிசனே கரில கமனா. அத்தருணத்தில் பெரும் மகிழ்ச்சியுற்ற ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு எல்லா பக்தர்களையும் தம்முடன் அழைத்து கொண்டு கோயிலில் பகவானை தரிசிக்க சென்றார். ஹரே கிருஷ்ண மதர். எல்லாரும் வந்து அவர் என்ன பண்றாருன்னா கோயிலுக்கு, அதாவது எல்லா டிவோட்டிஸும் கூட்டிட்டு அவர் வந்து கோயில பாக்குறாங்க அப்படின்னு. आगे काशीवारा याया लोक निवारिया पाचे गोविंद याया जाला कारण्य लाना. ஆகிய ஹரே கிருஷ்ணா. आगे काशी யோக நிவாரய பாசே கோவிந்த ஜாய சல கரங்கலஞ்சா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கோயிலுக்கு சென்றபோது காசீஸ்வரர் மக்களின் கூட்டத்தை தடுப்பதற்காக முன்னே நடந்தார். கோவிந்தர் நீர் நிரம்பிய சந்நியாசி கமலண்டத்தை எடுத்தபடியே பின்னே நடந்தார். பொருளுரை: கரங்க என்பது ஒரு வகையான கமண்டலம். இது குறிப்பாக மாயாவதி சந்நியாசிகளால் எடுத்து செல்லப்படுகிறது. பொதுவாக மற்ற எல்லா சந்நியாசிகளும் கூட இதனை தான் எடுத்து செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மதர். கமண்டலு அப்படின்னுவாங்க. வாமன அவதாரில கூட கையில வச்சிருப்பாருல, அதை வந்து எடுத்துன்னு போவாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. அதை வந்து போறச்சே காஷீஸ்வரா வந்து முன்னாடி போனாரு, சும்மா பாடி கார்டு மாதிரி, அண்ட் கோவிந்தா பின்னாடி. ரைட். கோவிந்தா வந்து அந்த கமண்டலு சொல்ற கரங்கா அப்படின்றத தூக்கிட்டு போனாரு. प्रभु रागे पुरी भारती तुम्हारी कामा ना स्वरूपाद्वैता तुम्हेरा पार्श्वे दुई जना. प्रभु के पूरी भारती कामना दुख பார்ஸ்வே தூயி ஜனா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கோயிலை நோக்கி சென்ற போது பரமானந்தபுரியும் பிரம்மானந்த பாரதியும் அவருக்கு முன்பாக நடந்தனர். அவரது இரு புறங்களிலும் சொரூப தாமோதரும் அத்வைத ஆச்சாரியாரும் நடந்தனர். ஹரே கிருஷ்ண மதாஜி. எப்படி நடக்கிறாருன்னு பாருங்க. இது முன்னாடி வந்து காஷீஸ்வரா, பின்னாடி வந்து கோவிந்தா. அவருக்கு லெஃப்ட்ல வந்து தாமோதரா, லெஃப்ட்னு தெரியல, 2 சைடு அத்வைத ஆச்சாரியா. ஜஸ்ட் அவர் வந்து போயிட்டு இருக்கச்சே அவருக்கு ஜஸ்ட் முன்னாடி வந்து பரமானந்த பூரி அண்ட் பிரம்மானந்த பாரதி அப்படி லிட்டரலி சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. பாச்சே பாச்சே சாயி ஆயா அரே பக்த கனா உட்காந்தாய் தே கேலா சபா ஜெகநாத பாவனா. பாச்சே பாச்சே காளியாயா அரபத்த காணா உட்கண்டதே கேலா சப ஜெகநாத பாவனா. மொழிபெயர்ப்பு: மற்ற பக்தர்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் அவர்களை பின்தொடர்ந்து ஜெகநாதர் கோவிலுக்கு சென்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மற்றவங்க எல்லாம் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணி ஜெகநாத் கோயிலுக்கு போறாங்க அப்படின்னு. தர்ஷனா லோபத்தே கரி மரியாதா லங்கனா போக மண்டபியானா ரே ஸ்ரீமுக தர்ஷனா. ದರ್ಶನ ಲೋಬೆ ಕರಿ ಮಜದ ಲಂಗನ ಭೋಗ மண்டபே ஜஜா ஹரே ஸ்ரீமுக தரிசனா. பகவானை தரிசிப்பதற்கான பேராவலுடன் அவர்கள் அனைவரும் விதிமுறைகளை புறக்கணித்தனர். பகவானின் திருமுகத்தை தரிசிக்கும் பொருட்டு உணவு நெய்வேத்தியம் செய்யப்பட்டிருந்த இடத்திற்கு சென்றனர். பொருளுரை: விக்கிரக வழிபாட்டில் பல்வேறு ஒழுக்க நெறிகள் உள்ளன. உதாரணமாக, பகவான் ஜெகநாதருக்கு உணவு அர்ப்பணிக்கப்படும் அறையினுள் நுழைவதற்கு அனுமதி கிடையாது. ஆயினும் இங்கே பகவானை 15 நாட்களுக்கு காணாததால் பேராவல் கொண்டிருந்த எல்லா மக்களும் ஒழுக்க நெறிகளை மீறி அறையினுள் பிரவேசித்தனர். ஹரே கிருஷ்ண மதாஜி. என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஆர்வத்தோட அவங்க என்ன பண்ணாங்க, அதாவது ஒரு விதின்னு இருக்கு, இது பண்ணிட்டு தான் பண்ணோம். ஆனா இவங்க வந்து ரொம்ப ஆங்ஸைட்டினால அதெல்லாம் ஃபாலோ பண்ற.
அதாவது இதுல வந்து சக்த சோகான் ஐ திங்க் 16 கோர் பிரின்சிபல்ஸ் அண்ட் 64 செகண்டரி பிரின்சிபல்ஸ் இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, பிரசாதம் ரூம் நம்ம எல்லாரும் என்டர் பண்ணக்கூடாது. பட் இங்க வந்து ரொம்ப ஆர்வம், ரைட்? ஆண்டவனை பார்க்கல 15 நாள்ன்றதால அந்த ரெகுலேஷன் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாம அவங்க என்டர் ஆறாங்க அப்படின்னு. இப்போ நம்மளோட விதி கூட பார்த்தீங்கன்னா, கோயில் என்டர் ஆனோடனே நம்ம என்ன பாக்குறோம்? முதல்ல போய் கடவுளை பார்க்கணும்னு நினைப்போம் மாதாஜி. கடவுள் ஓகே, பட் கடவுள்ல என்ன பார்ப்போம்? விக்கிரத்தை தான், சாமி பாதத்தையும் ஃபேஸையும் பார்க்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறோம் நம்ம? பாதத்தை பார்க்கணும் மாதாஜி. ஃபேஸ் தான் கண்ணுக்கு தெரியும் மாதாஜி. தேங்க்ஸ் விஜயகுமாரி மாதாஜி, நீங்க சொன்னது கரெக்ட் ஜெயந்தி மாதாஜி. ஆனா நிஜமா நம்ம பாதத்தை பாக்குறோமா? நான் பார்த்தது இல்ல. நான் என்டர் ஆனோடனே பேன்னு மூஞ்சதான் பார்ப்பேன். இல்ல மாதாஜி, நீங்க இப்ப சொல்லி சொல்லி நாங்கெல்லாம் ஃபேஸ் தான் ஃபர்ஸ்ட் பாப்போம் மாதாஜி. வெரி குட், வெரி குட். அந்த ப்ராக்டிஸ் வந்து அது. பட் நான் எதுக்கு சொல்றேன்னா, பண்ணக்கூடியது சில தடவை நம்ம மாத்துவோம், ரைட்? சில தடவை வந்து நம்ம வந்து பிளான்டா ஒரு கோயில் போனா பண்ணலாம். இதுவே வந்து நீங்க பிருந்தாவன் எல்லாம் போனீங்க வச்சுக்கோங்களேன், பாதமே தெரியாது. ஏன்னா பின்னாடி இருப்போம், கிரவுட் கவர் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன கிடைக்குதோ, கையோ காலோ முகமோ என்ன தரிசனமோ, ரைட்? எதுக்கு? நம்ம ஆங்ஸைட்டி, ஐயோ நான் பாதத்தை தான் பார்க்கணும், அப்படியே வெயிட் பண்ணி கிட்ட போய் பார்க்க மாட்டோம். என்ன கிடைக்குதோ பார்த்துருவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து விதிமுறைகள் அப்பாற்பட்டது. தப்பானா தப்பு இல்லை, இதெல்லாம் தப்பு பாவத்துல வராது. ஓகே, சேவ அபராதலையும் வராது. பட் இதுதான் ப்ராசஸ். ஏன்னா we are not purified. நம்ம பாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் மேல போகணும். அட்லீஸ்ட் நம்மளாவது பாதத்தை பாக்குற இது இருக்கு. இம்பர்சனல் மாயாவதி அதை கூட பார்க்க கூடாது. ஏன்னா அதனாலதான் அவங்க விராட் ரூபத்தை பண்ண சொல்றாங்க. ஏன்னா they are not purified. அதனால they are asked to meditate on the விராட் ரூபம் ஆஃப் த லார்ட் அப்படின்னு. சோ அவங்க வந்து பாதத்துல இருந்து போக முடியாததால, ஏன்னா டிடி வர்ஷிப் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் ராதாராணி ரொம்ப கஷ்டம். அதனால அவங்க வந்து விராட் ரூபத்தை கும்பிடுறாங்க. அதே மாதிரி லெஸ் இன்டெலிஜென்ட்ன்ற கேட்டகரி வந்து அன்அட்டாச்ட் யோகி, அட்டாச்ட் யோகி பிகினிங் ஸ்டேஜும் விராட் ரூபத்தை தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க போவாங்க. அதே மாதிரி தாரணா அப்படின்றது என்னன்னா ஃபுல்லா பாக்குறது. தியானா அப்படின்றது இது இன்னொன்னையும் இம்பார்ட்டன்ட். தியானான்றது பார்ட் பை பார்ட் பாக்குறது. ஸோ நம்ம மெடிடேஷன்ன்றோம் இல்லையா, அதுல அட்வான்ஸ் மெடிடேஷன் தான் தியானா. அந்த தியானா ஸ்டேஜ்ல பார்ட் பை பார்ட் பாக்குறதா நம்ம பண்றோம். ஸோ பேசிக்லி we are meditating on the parts of the Lord. அது ஹையர் லெவல். பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஆங்ஸைட்டி லெவல் ஜாஸ்தி இருக்கிறதால நம்ம டைரக்டா பாக்குறோம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. திரிஷார்த்தா பிரபுரணிதா பிராமத்ர யுகலா காதா கிருஷ்ணாயா பியா கிருஷ்ணேர வதனா கமலா. ரிஷார்த்த பிரபுர நேத்ர. படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு சரியில்லைன்னு படிச்சேன். சரி, சாரி. ஹரி. ஓகே மாதாஜி. ரிஷார்த்த பிரபுர நேத்ர பிரமர ஜுகல கபட திருஷ்ணாய பியே கிருஷ்ணேர வதன கமல. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவானை தரிசிப்பதற்கு பெரும் தாகம் கொண்டிருந்தார். அவரது கண்கள் சாக்ஷாத் கிருஷ்ணரே ஆன பகவான் ஜெகநாதரின் தாமரை போன்ற கண்களிலிருந்து வரும் தேனை பருகக்கூடிய இரு வண்டுகளை போன்று மாறின. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து பார்த்த உடனே வந்து கண்ணிலேயே சாப்பிட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கண்ணாலேயே சாப்பிடுற லெவலுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோ ஆங்ஸைட்டி. அப்படி பார்த்த உடனே அந்த தர்ஷனம் கோசம் அவரு லாங் பண்றாரு. பர வியோம்னா என்ன அர்த்தம்? கேட்கல. பர வியோம்னா என்ன அர்த்தம்? கேக்குதா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி. பாரு, கேக்குதுங்க மாதாஜி, ஆனா தெரியலைங்க மாதாஜி. அதுவா? ஓகே. வியோம்னா என்ன அர்த்தம்? வியோம்னா ஸ்கை. பரான்னா என்ன அர்த்தம்? ஸ்கை இந்த உலகம் மாதாஜி. கேக்கல எனக்கு. பரந்த உலகம் மாதாஜி. ஆல்மோஸ்ட் கரெக்ட். பரானா டிரான்ஸ்டென்டல் ஸ்பிரிச்சுவல் ஸ்கை தான் பரவியோகா. வியோமா அப்படின்னா ஸ்கை. பரவியோமா அடிக்கடி வரும், அதுக்குதான் கேட்டேன். பரமபதம் பதம்னா வெறும் இது. பரமபதம்னா நம்ம வைகுண்டத்தை சொல்லுவோம். பரவியோமான்னா ஸ்பிரிச்சுவல் ஸ்கை. அடிக்கடி அந்த டேர்ம் வரும், அதுக்கோசம் தான் நான் சொல்றேன். அதாவது இன்னொன்னு கூட கேட்டீங்க மாதாஜி. கிருஷ்ணருக்கு வந்து பால் கொடுக்கும்போது கிருஷ்ணருக்கு
எத்தனை மாசம், ஆ, எத்தனை பூத்தனா நாள்? பூத்தனாவை கொலை பண்றச்சே அவருக்கு என்ன வயசு? என்ன மாதிரி 22 நாளா இல்ல 30 நாளா மாதாஜி? இந்த ரெண்டுல ஒரு சந்தேகம். 6 days. 6 days. ஹரே கிருஷ்ணா. 6 நாள். வெரி நைஸ் மெமரி. ஹரே கிருஷ்ணா. நானும் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. சரி நீங்க கேட்டா சொல்லலாம்னு விட்டுட்டேன். நேத்தே வந்து நேத்தாதனால கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஸோ 6 days. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சா நம்ம மெடிடேட் பண்ணலாம். 6 நாள் குழந்தைய பக்கச்சு கூட கிருஷ்ணர் வந்து இந்த இப்படிதான் பண்ணாரு அப்படின்றத பண்ணலாம். இன்னைக்கு ஒரு கேள்வி. பிரம்மா வந்து வேதங்களை எவ்வளவு தடவை படிச்சாரு? பிரம்மாவா மாதாஜி? ஓகே மாதாஜி. பிரம்மா. ரெண்டாவது வந்து பிரம்மாக்கும் இந்த நல்லதெல்லாம் பண்றாங்க இல்லையா, அதாவது ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க, இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன மாதாஜி சொல்றீங்க? வீடு ஆஸ்பத்திரி கட்டுறது பிரம்மாவுக்கா மாதாஜி? நல்ல விஷயம் இல்ல, பிரம்மா இல்ல, அதாவது ஓ. ஆல்ட்ரூயிஸ்ட்னு சொல்லுவாங்க, நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, பயஸ், வீடு கட்டுறது, ஆஸ்பத்திரி கட்டுறது, அவங்களுக்கும் பிரம்மாக்கும் என்ன வித்தியாசம்? பிரம்மா வந்து வேத வேதங்களை பண்ணாரு. இவங்க வந்து பௌதிக வெரி நைஸ். பௌதிகம், அந்த வார்த்தை தான். பிரம்மா வேதம் படிச்சதால கிரேட் இல்ல, அவர் பியோர் டிவோட்டி ஆஃப் த லார்டு. அவருக்கு எந்த செல்ஃபிஷ் மோட்டிவுமே இல்லை. அப்ப ஆல்ட்ரூயிஸ்க்கும் செல்ஃபிஷ் மோட்டிவ் இல்லையா மத்தடி, மத்தவங்களுக்கோசம் தான் பண்றாங்களேன்னா அது வந்து எக்ஸ்டெண்டட் செல்ஃப். நான் இந்தியருக்கு நான் கொடுக்குறேன், இல்ல என்னோட தாத்தா வந்து கேன்சர்ல இருந்துட்டாரு அதனால நான் கேன்சர், நல்ல விஷயம். ஆனா அதுல ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ் இருக்கு, தான்ற எக்ஸ்பான்ஷன், அதுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? ராபுல கமலஜினி நயன யுகலா நீலாமணி தர்பண காந்தி காத கந்தா ஜலமலா. ஹரே கிருஷ்ண. பிரபுல கமலஜினி நயன ஜுகலா நீலமணி தர்ப்பண காந்தி கண்ட ஜலமலா. பகவான் ஜெகநாதரின் கண்கள் மலர்ந்த தாமரை மலரின் அழகினை வெற்றி கொண்டன. அவரது கழுத்து நீலமணியினால் செய்யப்பட்ட கண்ணாடியை போல் பளபளப்பாக இருந்தது. பொருளுரை. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதரை பொதுவாக கருட ஸ்தம்பத்திற்கு பின்னால் நின்று தூரத்திலிருந்தே தரிசித்தார். ஆனால் பகவான் ஜெகநாதரை 15 நாட்கள் தரிசிக்காத காரணத்தினால் சைத்தன்ய மகாபிரபு அவருடைய பெரும் பிரிவினை உணர்ந்தார். சைத்தன்ய மகாபிரபு மக்கள் சேது மாதாஜியும் படிக்கணும்னு சொன்னாங்க. ஐ திங்க் அவங்க கண்டினியூ பண்ண சொன்னீங்க. இதான் லாஸ்ட். யாரோ படிக்கணும்னு சொல்லி ஹரே கிருஷ்ணா பேசினாங்க. சரி, ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் ஜெகநாதர்கள் கண்கள் வளர்ந்த தாமரை மலரின் அழகினை வெற்றி கொண்டன. அவரது கழுத்து நீலமணியினால் செய்யப்பட்ட கண்ணாடியை போல் பளபளப்பாக இருந்தது. பொருளுரை. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதரை பொதுவாக கருட ஸ்தம்பத்திற்கு பின்னால் நின்று தூரத்திலிருந்தே தரிசித்தார். ஆனால் பகவான் ஜெகநாதரை 15 நாட்கள் தரிசிக்காத காரணத்தினால் சைத்தன்ய மகாபிரபு அவரோட பெரும் பிரிவினை உணர்ந்தார். சைத்தன்ய மகாபிரபு பேராவலுடன் மக்கள் பொதுவாக ஜெகநாதரை தரிசிக்கும் அறையினை கடந்து பகவான் ஜெகநாதரின் திருமுகத்தை காண்பதற்காக உணவு அர்ப்பணிக்கப்படும் அறையினில் நுழைந்தார். 2வது ஸ்லோகத்தில் இது செயலானது மார்ஜதா லங்கன ஒழுக்க நெறிகளை மீறுதல் என்று அறியப்பட்டுள்ளது. அதாவது உயர்ந்தவருக்கு மிக அருகில் வரக்கூடாது என்பதை இது சுட்டி காட்டுகிறது. பகவானின் விக்கிரக ரூபமும் ஆன்மீக குருவும் சற்று தொலைவிலிருந்தே தரிசிக்கப்பட்ட வேண்டியவர்கள். இது மர்ஜாதா என்று அறியப்படுகின்றது. இல்லாவிடில் நெருக்கமான பழக்கம் மதிப்பை குறைத்து விடலாம். பழக பாலும் புளிக்கும். சில நேரங்களில் விக்கிரகம் அல்லது ஆன்மீக குருவிடம் மிகவும் நெருக்கமாக செல்லுதல் ஆரம்ப நிலை பக்தனை தாழ்ந்து விடுகிறது. விக்கிரகம் மற்றும் ஆன்மீக குருவின் அந்தரங்க சேவகர்கள் இதனால் எப்பொழுதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் கடமையில் அலட்சியம் ஏற்படலாம். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கண்கள் தாகத்துடன் உள்ள வண்டுகளுக்குள் ஒப்பிடப்படுகின்றன. ஸ்ரீ ஜெகநாதரின் கண்கள் வளர்ந்த தாமரைகளுக்கு ஒப்பிடப்படுகின்றன. பகவான் ஜெகநாதரின் மீதான பிரேமையில் முற்றிலுமாக மூழ்கியிருந்த பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வர்ணிக்கும் பொருட்டு ஆசிரியர் இந்த ஒப்புமைகளை வழங்கியுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ்லி ரைட். ஸோ என்ன சொல்றாங்கன்னா,
நம்ம ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து ஜெகநாத்தை வந்து டிஸ்டன்ஸ்ல இருந்தா பார்ப்பாங்க, கருட ஸ்தம்பத்துல இருந்துதா. ஆனா அன்னைக்கு அந்த ரூல் எல்லாம் ஃபாலோ பண்ணாம அவர் நேரா ஓடி போயிட்டாரு. அதுதான் சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ ஆர்வம். நாளைக்கு இந்த பர்டிகுலர் வருஷம் மறுபடியும் படிக்கலாம். ரைட், வெரி நைஸ்லி ரைட். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதுர்பியஸ்ட கிருபா சிந்துபியை வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव विजय. श्रीला प्रभुपाद विजय. नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा कृष्ण